ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மதி சமையல். இன்றைக்கி நம்ம மதி சமையலில் உருளைக்கிழங்கு சிப்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது நம்ம இத்தனை நாளாக பேக்கரியில் சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம் வாங்க. அதுக்கு நான் 3 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு உருளைக்கிழங்கு சீவல் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நீல உருளைக்கிழங்காக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சீவ வரும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நான் அது மேலேயே நான் சீவி விடுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம சீவி எடுத்துக்கணும். இப்போ நான் எல்லாத்தையும் உங்களுக்கு சீவி அதுக்கப்புறமா காமிக்கிறேன். பாருங்கள், எல்லாத்தையும் நான் சீவி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு 2 டைம் நம்ம அலசி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் அதை 2வது டைம் இப்போ நான் அலசி எடுத்துக்க போகிறேன். அதில் இருக்கிற ஒரு பசப்பசப்பு தன்மை நமக்கு இல்லாமல் இருக்கும் இந்த மாதிரி அலசி எடுத்துக்கிட்டோன்னா. அதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் வச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுருங்க. அதில் இருக்கிற ஈரெல்லாம் நமக்கு காஞ்சிடும். அதுக்கப்புறமா ஒரு கடாய் வச்சு அதில் நான் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வச்சுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நமக்கு எண்ணெய் நல்லா காஞ்சாச்சு. நம்ம இப்போ உருளைக்கிழங்கு சீவி வச்சதை நம்ம சிப்ஸ் போட ஆரம்பிச்சிடலாம். போட்டதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு இப்போ சிப்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வெளியே எடுத்துடுறேன். நல்லா நமக்கு முறுன்னு சூப்பராக இருக்கும். நான் இன்னொரு பேட்சும் இப்போ சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நமக்கு எல்லாமே போட்டு பொரித்து எடுத்தாச்சு. இது மேலே நான் மிளகுத்தூள், அதுக்கப்புறமா பெப்பர் தூள், அதுக்கப்புறமா உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்க போகிறேன். அவ்வளோதான், நமக்கு உருளைக்கிழங்கு சிப்ஸ் வீட்டிலே ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம மதி சமையலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே மதி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு தேங்க்யூ.